சித்தர்களால் மறைக்கப்பட்ட எந்தவித மூலிகைகள் இல்லாமலும் உங்கள் வீட்டில் நீங்களே மிக எளிமையாக செய்யக்கூடிய கணவன் மனைவி வசிய மருந்து முறைகளை உலகில் நீங்கள் எங்கிருந்தாலும் தெரிந்து கொண்டு இல்வாழ்க்கையில் வெற்றி பெற தொடர்பு கொள்ளவும். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் புலிப்பாணி சித்தர் கூறிய பெண் வசிய மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மூலிகையின் பெயர் பார்த்தீங்கன்னா மிளகு அரணை அல்லது மிளகு சாரணை என்று அழைப்பாங்க. இந்த செடியை நீங்கள் ரோட்டோரங்களில் அதிகமாக பார்த்தீங்கன்னா காடுகளில் பார்க்கலாம். இந்த செடியுடைய இலையின் அடியில் பார்த்தீங்கன்னா சிறு சிறு முட்கள் இருக்கும். இந்த இலையை கசக்கி முகர்ந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் வாசனை அடிக்கும். முதல்ல இந்த செடி இருப்பதை உறுதிப்படுத்திக்குங்க. ஒரு வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை நாளில் அந்த செடிக்கு தூய நீர் ஊற்றி மஞ்சள் போட்டு குங்குமம் வைத்து வெற்றிலை பாக்கு பழம் ஆகியவற்றை ஒரு படையல் போல வைத்து ஓம் மூலி சர்வம் மூலி உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாகா என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லிவிட்டு அந்த செடியுடைய வடக்கு வேற நீங்கள் கட் பண்ணி வைத்து கொள்ளுங்க. ஒரு சிறிய தாயத்தை ஒன்று வாங்கி அந்த தாயத்திற்குள்ளாக சிறிதளவு பச்சை கற்பூரம் போட்டுட்டு நீங்கள் எடுத்து வைத்த அந்த மூலிகை வேற மஞ்சள் குங்குமம்லாம் தடவிட்டு அந்த தாயத்துக்குள்ளே அடைத்து நீங்கள் அதை ஊதுபூத்தி போக கட்டிக்குங்க. மேலும் இல்லை என்னால் தாயத்தில் அணிஞ்சிக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா அந்த வேரை நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் தடவிட்டு சிகப்பு கலர் நூல் கொண்டு நல்லா கட்டிட்டு அதை உங்களுடைய பர்ஸில் வைத்து கொள்ளுங்கள். இதனால் என்ன நன்மை ஏற்படும் என்றால் அனைத்து பெண்களும் உங்களுக்கு வசமாவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த செடியுடைய மூலிகையை நீங்கள் கடையில் வைத்தீங்கன்னா பெண்கள் கூட்டம் அதிகமாக வரும். மேலும் குறிப்பாக திருமணமாகாத ஆண்களுக்கு திருமணம் விரைவில் நடக்கிறதுக்கு இந்த மூலிகை பயன்படும். மிக சக்தி வாய்ந்த பெண் வசிய மூலிகை புலிப்பாணி சித்தர் கூறியது நடைமுறையில் நிறைய நபர்களுக்கு பலன் கொடுத்து கொண்டிருக்கிறது. எனவே முடிஞ்சவங்க இந்த மூலிகையை எடுத்து பயன்படுத்த பாருங்க. முடியாதவங்க எங்களை தொடர்பு கொண்டு இந்த மூலிகையை பெற்றுக்கொள்ளலாம். நன்மைக்கு செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.